Anvil, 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 an ear bone, one of the small bones of the ear. காதிலுள்ள ஓர் எலும்பு. The incus, also known as the anvil, is the middle of the three small bones in the middle ear. The incus transmits vibrations from the malleus to the stapes. The vibrations then move to the inner ear. Anvil என்று அழைக்கப்படும் incus நடுத்தர காதில் உள்ள மூன்று சிறிய எலும்புகளின் நடுவில் உள்ளது. இன்கஸ் மல்லியஸிலிருந்து ஸ்டேப்ஸுக்கு அதிர்வுகளை கடத்துகிறது. அதிர்வுகள் பின்னர் உள்காதுக்கு நகரும். The vibrations from the air drum then set the ossils into motion. The ossils are three tiny bones, the smallest in the human body, and are named the malleus, incus means anvil, and stapes. These bones work in conjunction to further amplify the sound. செவி பறையில் இருந்து வரும் அதிர்வுகள் பின்னர் சவ்வுகளை இயக்கத்தில் அமைக்கின்றன. அவைகள் மூன்று சிறிய எலும்புகள் கொண்டவை. மனித உடலில் மிகச் சிறியது. மேலும் அவை மல்லியஸ், இன்கஸ் மற்றும் ஸ்டேப்ஸ் என்று அழைக்கப்படுகின்றன. இங்கு இன்கஸ் என்பது அன்வில். ஒலியை மேலும் பெருக்க இந்த எலும்புகள் இணைந்து செயல்படுகின்றன. நன்றி.